Hi everyone, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா important questions for antenna and microwave engineering கான questions தான் பார்க்க போறோம். Part B நம்ம எல்லாமே அட்டெண்ட் பண்ணோம்னா mostly நம்ம இதுல இருக்க questions படிச்சாலே போதும். நம்ம முக்காவாசி question அட்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. So unit 1ல என்னென்ன questionsனா Hertzian dipole இல்லனா oscillating electric dipole or infinitesimal dipole. Second question, impedance matching and various techniques to solve impedance matching problems. Third one, antenna parameters. The subdivisions enna nama prepare pannalana radiation pattern, gain, diversity, aperture efficiency, antenna noise temperature, beam width. Fourth one, effect aperture, derivation and FRISS equation, and finally link budget and link margin. இப்போ செகண்ட் யூனிட்ல என்னென்ன क्वेश्चंस பார்க்கலாம்னா loop antenna and second one parabolic reflector antenna and its feeding system, third one microstrip antenna and its feeding technique and radiation mechanism, fourth one LPDA இல்ல frequency independent antenna or high frequency antenna, fifth one planar log spiral antenna. Third unitல 2 element array or isotropic point source radiation. Second one 10 element binomial array and expression for array factor. Third one pattern multiplication, and finally uniform linear array or array factor. இதில் வந்து endpoint sourcesல broadside array அதுக்கப்புறம் endfire array படிச்சுக்கலாம். Next unit 4. Unit 4ல இந்த 7 questions இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கணும். இன்னும் நிறைய இம்பார்ட்டண்ட் questions இருக்குது. ஆனால் அதை விட இதை கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்தோன்னா அட்லீஸ்ட் ஒரு கொஸ்டின் ஆச்சு நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட்டில் அட்டென்ட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஒன் டிரெக்ஷனல் கப்ளர், செகண்ட் ஒன் மேஜிக் ட்ரீ, தேர்ட் ஒன் அட்டென்யூவேட்டர் அண்ட் பவர் டிவைடர், ஃபோர்த் ஒன் 2 cavity KLYSTRON, ஃபிஃப்த் ஒன் TWT and சிக்ஸ்த் ஒன் MAGNETON and செவன்த் ஒன் GUNN diode. இப்போ யூனிட் 5ல என்னென்ன கொஸ்டின்ஸ்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் RF and micro amplifier design, amplifier power relation. Second one stability consideration of amplifier. Third one LNA amplifier design, and fourth one microwave oscillator design. ஸோ கைஸ், இந்த கொஸ்டின்ஸ் நம்ம மோஸ்ட்லி படித்தாலே பார்ட் பி ஓரளவுக்கு நம்ம அட்டென்ட் பண்ண முடியும். அட்லீஸ்ட் ஒரு பாஸ் மார்க் வாங்குகிற அளவுக்காச்சும் நம்மளால் அட்டென்ட் பண்ண முடியும். ஸோ என்னென்ன இன்னும் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சொல்லுங்கள், கமெண்ட்டில் போடுங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் ஆண்டனா அண்ட் மைக்ரோவேவ் இன்ஜினியரிங்கான சப்ஜெக்ட்க்கு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.